கோபாலன், இப்போ ரேம் போடுறீங்க ஓகே. ஃபர்ஸ்ட் ஸ்லாட் இருக்கும்போது ஏன் செகண்ட் ஸ்லாட்ல போடுறீங்க? ஏன்னா அதுதான் நான் பிரைமரி ஸ்லாட்டு. இப்போ வந்து 4 ஸ்லாட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே. அதில் வந்து இப்போ டிஃபால்ட்டாக வந்து செகண்ட் ஸ்லாட், ஃபோர்த் ஸ்லாட்டாக வந்து பிரைமரி ஸ்லாட். ம். அதில் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் எஃபிஷியன்சியாக வரும். இப்போ 1 and 3ல போடலாம், போடக்கூடாதுன்னு இல்லை. பட் ஆனால் வந்துட்டு உங்களுக்கு லைக் 2 and 4ல வர அந்த பர்ஃபார்மன்ஸோ அந்த அவுட்புட்டோ வந்து உங்களுக்கு 1 and 3ல வராது. சரி, இதுவே நான் வந்து ஒரே சிங்கிள் ஸ்டிக் ரேம் போட்டேன்னா சிங்கிள் ஸ்டிக்னா நீங்கள் எந்த ஸ்லாட்ல வேணால் போட்டுக்கலாம். ஓகே. ஆனால் டூவலாக போகிறப்போ 2 and 4ல போட்டிங்கன்னா டூவல் சேனல் மோட் வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ 2 ரேம் போட்டேன், தேர்ட் ரேம் நான் அப்கிரேட் பண்ணுவேன். தேர்ட் ரேம் நீங்கள் எந்த ஸ்லாட்லனா போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் 2 மட்டும் 2 and 4ல போட்டால் பெட்டரா இருக்கும். அதுக்கு தான் வந்து போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஸ்லாட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓகே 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 கரெக்ட். ஓகே.